வணக்கம். முள் குத்திவிட்டது என்று முல்லை குறை கூறாமல், தவறான இடத்தில் காலை வைத்து விட்டோம் என்று பாதையை மாற்றுபவன் உண்மையான புத்திசாலி. கனவுகள் பெரியதாக இருக்கும்போது அதற்கான உழைப்பு அதைவிட பெரியதாக இருக்க வேண்டும் என்பதை நினைவில் கொள். நாம் எதற்காக இந்த உலகில் வீணாக வாழ வேண்டும் என்று நினைப்பதை விட, நாம் எதற்காக இந்த வாழ்க்கையை வீணடிக்க வேண்டும் என்று எண்ணிப்பார். நேர்மையான எண்ணங்களோடு நிச்சயம் உன் வாழ்க்கை புதுப்பொலிவு பெறும். தோல்வியை கண்டு துவளாதே. மற்றவர்கள் விமர்சனத்தை எண்ணிக்கொண்டிருந்தால் முன்னேற்றம் தானாய் வாராதே. உணர்ந்து கொண்டு உணர்வுடன் செயல்படு. துணிவோடு முடிவெடு. அடுத்தவர்களை பற்றிய சிந்தனையை விட்டுவிடு. அதனால் வெற்றி என்னும் பாதையை அடைந்துவிடு. 1000 பேர் கற்றுத்தந்தும் புரியாத பாடங்களை ஒரே ஒரு தோல்வி புரிய வைத்துவிடும். என்னால் பெரிய காரியங்களை செய்ய முடியும் என்று உறுதியளிப்பதால் ஒரு பயனும் இல்லை. பெரிய காரியங்களை செய்து காட்டுவதே உன்னை வெற்றியாளனாக உயர்த்தும். நெருக்கடியான நேரங்களில் எப்படி நடந்து கொள்கிறோம் என்பதும், தனியாக இருக்கும்போது நேரத்தை எப்படி பயன்படுத்துகிறோம் என்பதும் நம் வெற்றியை நோக்கிய பயணத்தில் மிகவும் முக்கியமானவை. ஒருவன் தேடல் அவனது சூழலால் தீர்மானிக்கப்படுகிறது. எனவே உன்னை சுற்றி நல்ல சூழலை ஏற்படுத்திக்கொள். உன் நகர்வு எப்போதும் உயர்வான இலக்கை நோக்கியதாகவே இருக்கட்டும். உயரத்தை எட்ட நினைக்கும் நீ உன் சிந்தனைகளையும் செயல்களையும் உயர்வானதாய் மாற்றிக்கொள். உயரத்தில் பறக்கும் கழுகு மரத்தின் உச்சியில் கூடு கட்டுவதில்லை. உயர்ந்த மலையின் உச்சியில்தான் கூடு கட்டும். நமக்கு வரும் பிரச்சனைகளும் சிக்கல்களும் மிகப்பெரியதாக தோன்றலாம். ஆனால் அதற்கான தீர்வு என்னவோ மிகச்சிறியதாகத்தான் இருக்கும். அந்த தீர்வும் நமக்குள்தான் இருக்கும். நாம் தான் அதனை கண்டுபிடிக்க தவறிவிடுகிறோம். தோல்விகளை கண்டு துவண்டு விடாதே. உன் வெற்றியை உறுதி செய்ய மீண்டும் ஒரு முறை முயற்சி செய்து பார். தோல்வியே உன்னை கண்டு படை நடுங்கும். எந்த வெற்றியும் எளிதாக கிடைத்து விடாது என்ற உண்மையை மட்டும் நினைவில் கொள். பல போராட்டங்களையும் பல தோல்விகளையும் கடந்து நீ பெறுகின்ற வெற்றிக்கு சுவை அதிகம். இந்த உலகம் கோழைகளுக்கானது அல்ல, உன்னை போன்ற வீரர்களுக்கானது. இன்று புதியதாய் பிறந்தோம் என்று இலக்கை நோக்கி பயணம் செய். வெற்றி நிச்சயம். நன்றி.